ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா இன்னொரு புதிய கேமை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா டெய்லி வீடியோ போடுறா, அப்படி போடுறேன் இப்படி போடுறேன்னு போடலையே அப்படின்னு கேட்பீங்க. ஒரு சில பிரச்சனை காரணத்தால் போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் டெய்லி போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, வாங்க கேமுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. நாம் இப்போ எடுக்கிற கேம் எல்லாமே சின்னதாக தான் இருக்குது, ஆனால் அந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுல்ல, அது ஒரு மேட்ரு. கேம் வந்து புதுசாக டிஃப்ரெண்ட் அந்த மாதிரி இருக்குது. வீடியோ சின்னதாக இருந்தாலும் உங்கள் பார்க்கறதுக்கு பிடிக்குதா, கேம் பிடிக்குதா, டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். கேமோட லிங்க்கும் பேரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கா, மறக்காமல் டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, கேம் மாதிரி இந்த ஒரு 3D ஃபிக்ஷன் தான். இந்த மாதிரி ஒரு மனுஷன் இருப்பான், ஓடுவான். இதெல்லாம் தாண்டி அதெல்லாம் தாண்டி போய் நாம் அதை அடையணும். நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆஹா, என்ன இது தோது போய்ட்டுருக்குமே இந்த லெவலு. அவ்வளோ ஒன்றும் கஷ்டமான லெவல் இல்லையே. ஓகே, வந்தாச்சு. அந்த தரத்தை தாண்டி வரக்குள்ள பத்தில் எவனா இருந்தாலும் உடச்சி தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன். டே கொஞ்சோ புயலை மொத்தமாக இழுத்துட்டியேடா. ஓகே, இந்த மாதிரி கடைசியில் வந்தோடனே ஓடி போய் இங்கே கீழே ஒரு பாயிண்ட் மாதிரி போயிருக்கேன். அந்த பாயிண்ட் முடிகிற வரைக்கும் இதோட இருக்குது. கரெக்டாக போய் அதுதான் அதோட ஃபினிஷிங் லைன். அவ்வளோதான் இப்போ முடிஞ்சு. அந்த மாதிரி தான் கேம் இருக்கும். வீடியோ முடிச்சுக்கலாமா? ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்னொரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். பாய்.